சேலஞ்சர்ஸ் கிரிக்கெட் கிளப் நடத்துகிற 10,000 ரூபா டோர்னமெண்ட்டோட லாஸ்ட் டே 2 நாளாக கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம், அதனால் வர முடியல. அதுவும் இல்லாத அங்கே பகலில் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் பருவாச்சியில் பார்த்திங்கன்னா போன வாரம் நடக்க வேண்டிய மேட்ச்சு இன்றைக்கி தான் நடந்து இப்போ தான் முடிஞ்சுது. அதுவும் பேட் லைட் காரணமாக செமிஃபைனல் மேட்ச் நடத்த முடியாமல் ப்ரைஸ்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க. அதனால் இப்போ தான் இன்றைக்கி நைட்டு தான் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். கிரவுண்டு பார்த்திங்கன்னா விக்கெட்டு 6 விக்கெட்டு செமையாக போட்டிருக்காங்க. ஆஃப் மேட் அடிச்சிருக்காங்க 6 விக்கெட்லேயே. பால் நல்லா கிளியராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. சுற்றியும் பார்த்திங்கன்னா ஒரு 50 மீட்டர்ஸ் வரும், 40 to 50 மீட்டர்ஸ் வரும். கிரவுண்டு பார்த்திங்கன்னா சரியான கிரவுண்டு. அங்கே பார்த்திங்கன்னா டீம் போர்டு வச்சுருக்காங்க, சேலஞ்சர்ஸ் கிரிக்கெட் கிளப்னு. இது ஒரு ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச். யார் யாருக்குன்னா 7 பேட்ஸ் பி மற்றும் ராயல் ஜாக்வார்ஸ். 3 ஓவர் கொண்ட ஆட்டம். 7 பேட்ஸ் பி ஃபீல்டிங், ராயல் ஜாக்வார்ஸ் பேட்டிங். முதல் சுற்று ஆட்டம். இந்த பாலில் தான் மேட்ச் நடக்க போகுதுங்க. ராயல் ஜாக்வார்ஸ் விசஸ் 7 பேட்ஸ் பி. ஃபஸ்ட் ஓவர் போடுறதுக்கு 7 பேட்ஸ் டீமுக்காக கார்த்தி. ஃபஸ்ட்டு பால் நல்ல பாலுங்க. சுபாஷ் வந்து கீழே அடிச்சிருக்காரு. ஒரு ரன்கள் மட்டும். நல்ல பகல் மாதிரியே இருக்குதுங்க, வெளிச்செல்லாம் பளிச்சுன்னு இருக்கு. பேக் ரேஸ் மிதிச்சதுனால நோ பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பால் ரீபால், ஃப்ரீ ஹிட். நல்ல பாலுங்க, டாட் பால். ஃப்ரீ ஹிட் பாலை டாட்ஸுக்கு போட்டிருக்காரு கார்த்தி. சிறந்த பந்து வீச்சு 7 பேட்ஸ் அணிக்காக. தேர்ட் பால். ஐயோ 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 மேலே வந்து பட்டுருச்சுங்க அந்த பால். ஒயிட் பால். தேர்ட் பால் ரீபால். சூப்பர் பாலுங்க, டாட் பால். ஃபோர்த் பால். சூப்பர் பாலுங்க, அடிச்சு போட்டிருக்காரு. ரொம்ப மெதுவாக தூக்கி போகிறாருங்க, அதனால் டைமிங் கிடைக்க மாட்டேங்குது பேட்ஸ்மேனுக்கு. சிங்கிள் மட்டும். ஃபர்ஸ்ட் ஓவர் 5th பால். ஸ்ட்ரைக்கில் சுபாஷ் ஃபுல் டாஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காரு. சுபாஷ் ரொம்ப மெதுவாக போட்டிருக்காருங்க, அதனால் அடிக்க முடியல பேட்ஸ்மேன்ஸ்னால். முதல் ஓவரின் இறுதி பந்து. கார்த்தி டு சுபாஷ். சூப்பர் பாலுங்க. குத்தினடத்துலேருந்து பால் கொஞ்சம் வெளியே திரும்பி இருக்கு, ரன்னுக்கு வாய்ப்பு இல்லை. டாட் பால். ஃபர்ஸ்ட் ஓவரை 4 ரன்னுக்கு போட்டிருக்காரு ராயல். சாரிங்க, ஃபர்ஸ்ட் ஓவரை 4 ரன்னுக்கு போட்டிருக்காரு கார்த்தி. செகண்ட் ஓவர் போகிறதுக்கு அமர் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மணிகண்டன். செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால். நல்லா சாப்பிட்டுங்க. அங்கே சான்ஸ் ஃபார் கேட்ச்ங்க, நல்ல கேட்சுங்க. சிங்கிள் ஹேண்டில் பிடிச்சிருக்காரு திலோத். சிறந்த கேட்ச், நல்லா ஓடி வந்து சிங்கிள் ஹேண்டில் பிடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைக்கில் ரவி வந்திருக்காரு, நியூ பேட்ஸ்மேன். நல்ல பாலுங்க. குத்து இடத்துலேருந்து பால் லோவாக வந்திருக்கு. பேட்ஸ்மேன் எதிர்பார்த்த அளவுக்கு பவுன்ஸ் ஆகலை, அதன் காரணமாக டாட் பால். தேர்ட் பால். நல்லா அடித்து போட்ட பால் கிளியராக யூஸ் பண்ணிட்டாரு. 4 போயிருக்குங்க. பவுண்ட்ரிலாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத விட கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது, அதனால் மேட்ச் எல்லாம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாகவே போகும் எல்லா மேட்சுமே. 4th பால். பாருங்க, ஆஃப் சைடில் போட்டிருக்காரு. அது பிச்சுக்கிட்டு பின்னாடி போயிருக்கு. பாலே நின்றுச்சுங்க. ஃபீல்டர் ரொம்ப மெதுவாக வந்தார். ஓடி எடுக்கப்பட்ட 2 ஓட்டங்கள். இறுதி 2 பந்துகள். சூப்பர் ஷாட்டுங்க, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே திலோத் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் பிடிக்க வந்தார், மிஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள் மட்டும். செகண்ட் ஓவரின் இறுதி பந்து. நல்ல ஷாட்டுங்க, மிட் விக்கெட் திசையில் அடிச்சிட்டாரு. மிகப்பெரிய 6 அது. சுபாஷ் மட்டையிலிருந்து வரும் முதல் 6. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. ராயல் ஜாக்வார்ஸ் 17 ரன் அடிச்சிருக்காங்க, 1 விக்கெட் இழப்புக்கு. தேர்ட் ஓவர் போடுறதுக்கு நந்தா வந்திருக்காரு. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால். நந்தா டு ரவி. சூப்பர் பாலுங்க, அவரே போட்டு அவரே பிடிச்சிக்கிட்டாரு. டாட் பால். செகண்ட் பால். நல்ல ஷார்ட் பிச் பாலை தூரமாக தூக்கி அடிச்சிட்டாருங்க. இது இந்த இன்னிங்ஸில் மிகப்பெரிய 6 ரவி மட்டையிலிருந்து வருகிறது. தேர்ட் பால்.
சூப்பராக ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி கையிலேயே போயிருக்கு. சிங்கிள் மட்டும். நல்ல பாலுங்க. ஒயிட் லைனை ஒட்டி போட்டிருக்காரு. டாட் பால். கேட்சை நழுவு விட்டுருக்காரு கார்த்தி. செகண்ட் ஓவர் 5th பால். சூப்பர் ஷாட்டுங்க. நேருக்கு நேர் மிகப்பெரிய 6. எக்ஸலண்டாக அடிச்சிருக்காருங்க சுபாஷ். கடைசியாக ஸ்ட்ரைக் பண்ண 2 பாலுக்கு 2 6 அடிச்சிருக்காரு சுபாஷ். தேர்ட் ஓவரோட லாஸ்ட் பால். நல்லா ஷாட்டுங்க. இதுவும் லாங் ஆன் தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு. இதுவும் ஒரு 6 ரன்கள். பேக் டு பேக் 2 6 அடிச்சிருக்காரு சுபாஷ். பிட்ச்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. பிட்ச் எந்த குறையும் சொல்ல முடியாது. மேட்லாம் ரொம்ப டைட்டாக அடிச்சிருக்காங்க. காரை விக்கெட்டில் மேட் போட்டிருக்காங்க. ஆஃப் மேட் போட்டிருக்காங்க. சுற்றி லைட்டிங் ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அதனால் லைட் வெளிச்சம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் ஃபுல்லாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. 3 ஓவருக்கு 38 ரன் அடிச்சிருக்காங்க ராயல் ஜாக்வார்ஸ். 39 ரன் அடித்த வின். 7 பேட்ஸ் பி. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் கார்த்தி வர போகிறாரு. நான் ஸ்ட்ரைக்கில் திலோத். இருவருமே மிகச்சிறந்த மட்டையாளர்கள். ராயல் ஜாக்வார்ஸுக்காக ஃபஸ்ட் ஓவர் போடுறதுக்கு முத்து வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் கார்த்தி. ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பால். சூப்பர் பாலுங்க. உள்ளே வந்தார். நல்லா தூக்கி அடிக்க முடியல. ஏற்கிற மாதிரி போட்டிருக்காரு. அதனால் சிங்கிள் மட்டும். செகண்ட் பால் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரைக்கில் திலோத் வந்திருக்காரு. இவரும் மிகப்பெரிய 6 அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன். செகண்ட் பால். முத்து டு திலோத். சூப்பர் பாலுங்க. மேட்டில் போட்டிருக்காரு. அதன் காரணமாக மேலே தூக்கி அடிக்க முடியலை. சிங்கிள் மட்டும். தேர்ட் பால். சூப்பர் ஷாட்டுங்க. மிட்விக் திசையில் அடிச்சிருக்காரு. 6 ரன்கள். 4th பால். முத்து டு கார்த்தி. சூப்பர் பாலுங்க. இங்கே ஒரு கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க மணிகண்டன். இப்போ தான் 6 அடித்தார். அந்த பேட்ஸ்மேனுக்கே கேட்ச் வந்திருக்கு. அந்த சான்ஸை மிஸ் பண்ணியிருக்காங்க. கார்த்தி ஒரு மிகச்சிறந்த மட்டையாளர். அவரோட கேட்ச் மிஸ் பண்ணது கண்டிப்பாக டீமுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். 5th பால். சூப்பரான ஷாட்டுங்க. ஆஃபில் அடிச்சிருக்காரு. தேர்ட் மேன் ஒடியாந்து தடுத்துட்டாரு. சிங்கிள் மட்டும். ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் பால். ஸ்ட்ரைக்கில் திலோத் வந்திருக்காரு. சூப்பர் ஷாட்டுங்க. அங்கே ஃபீல்டர் 1 பிச்சில் தடுத்து எடுத்து போட்டிருக்காரு. சிங்கிள் மட்டும். 1 ஓவர் முடிஞ்சிருக்கு. 10 ரன் அடிச்சிருக்காங்க. 7 பேட்ஸ் பி. செகண்ட் ஓவர் போகிறதுக்கு சுபாஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் திலோத். செகண்ட் ஓவர் ஃபஸ்ட் பால். நல்லா ஷாட்டுங்க. ரொம்ப தூரம் தூக்கி அடிச்சிருக்காரு. அது மிகப்பெரிய 6. ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போய் விழுந்துருச்சுங்க. செகண்ட் பால். சுபாஷ் டு திலோத். சூப்பர் பாலுங்க. அரௌண்ட் நெட் வந்து பாக்ஸ்லேயே போட்டிருக்காரு. டாட் பால். தேர்ட் பால். இது நல்லா ஷாட்டுங்க. வாக் போய் அடிச்சிட்டாருங்க. பவுலர் மைண்டை ரீட் பண்ணி அடிச்சிருக்காரு. இந்த பால் நோ பால் மற்றும் 6 ரன்கள். ஃப்ரீ பால். ஃப்ரீ பால். சூப்பர் ஷாட்டுங்க. இதுவும் ஒரு 6 ரன்கள். பேக் டு பேக் 2 6 அடிச்சிருக்காரு திலோத். சிறந்த பேட்டிங். 4th பால். இதுவும் டாஸாக போட்டிருக்காரு. கேட்ச் ஏறி இருக்கு. இது கிரீஸ் நோ பால் கொடுத்துருக்காங்க. நல்லா கேட்ச் பிடிச்சாங்க. ஆனால் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஓவர் ஸ்டெப்டு நோ பால். 1 ரன்கள். கிரிக்கெட் பாலை ஃபேஸ் பண்ணுறதுக்கு கார்த்தி வந்திருக்காரு. நல்லா ஷாட்டுங்க. இன்னும் ஸ்ட்ரைட்டில் அடிச்சிட்டாருங்க. இவரும் ஸ்டேஜை தாண்டி அடிச்சாருங்க. நீ அடித்தா நானும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காரு கார்த்தி. இன்னும் 2 ரன் அடித்தா வின். 7 பேட்ஸ். சூப்பர் பால் போட்டிருக்காருங்க. கரெக்டாக பாயிண்ட் திசையில் தட்டி விட்டுருக்காரு. ஃபீல்டர் வந்து எடுக்கிறதுக்குள்ளே 2 ரன் ஓடிட்டாங்க. மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. 7 பேட்ஸ் பி. சிறந்த பேட்டிங்.